சரி சார் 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 என்னடா இவன் இப்படிதான் சாப்பிட்றாளே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு அப்புறம் தோசை அதுதான் காமிக்க போகிறேன். வெயிட் பண்ணுவேன். இதுதான் தோசை. இப்படி பண்ணி அப்படியே உங்களுக்கு ஒரு வாய். சாரி, சிக்கன் பூஷா புட்டு. இது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு. அப்புறம் ரெசிபி என்ன அப்புறமேட்டு சொல்கிறேன். இப்போ என்னால் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. சரி காய்ஸ், பாய். இஸ்கி ஆஃப் யூ ஆல். பாய் பாய். நான் சாப்பிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன். டாட்டா அண்ட் பாய்.